இன்றைக்கி நம்ம டிராக்டர் வீல் சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்ததுன்னா மகேந்திரா 585 DIங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க டிராக்டரோட முழு விவரம் என்னென்னு பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம டிராக்டர் வீல் சேனலில் போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். எந்த ஒரு டிராக்டர் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த மகேந்திரா 585 DI பூமபுத்திரா இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் அளவுக்கு 2019 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி அளவுக்கு 50 HP கேட்டகரிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அளவுக்கு பம்பரு அவைலபிள் இருக்குங்க. ஹூக்கு பெட் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லை. வண்டியோட கண்டிஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவான கண்டிஷனாக இருக்குங்க. வண்டியோட பெயிண்ட் கண்டிஷன் அளவுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கே பெயிண்ட் டச்சப் கிடையாது. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஒரு ஓனர் தாங்க. புக்கு கண்டிஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேல் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர், ரொட்டவேட்டர், விவசாய உபகரணங்கள் இதனால் நம்ம சேனலில் சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டிங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸாக சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த டிராக்டர் உங்களுக்கு வாடகைக்கு யூஸ் பண்ணுறவங்க 5 கொத்து கலப்பை, 6 அடி ரொட்டவேட்டரு, 7 அடி ரொட்டவேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா உங்களுக்கு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய வண்டிங்க. டயர் கண்டிஷன் உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு 40லேருந்து 50 பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயரு ஒரு 70 பைசா கண்டிஷன் இருக்கும். இந்த மகேந்திரா 585 DI இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் நமக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைமதிக்கு 4,80,000 கேட்குறாரு. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கண்டுபிட்டு நேரில் பட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க.